இருமலுக்காக வீட்டிலே செய்கிற குட்டி ஈஸியான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தாலி சாதி சூர்ணம். இது இருமலுக்கு ரொம்ப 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 பெனிஃபிட்டாக இருக்கும். வீட்டில் எப்படி பண்ணலாம்? சுக்கு, மிளகு, திப்பிலி இது எல்லாருக்க வீட்லேயுமே கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். இது அந்தந்த மடங்கில் 2, 3, 4 மடங்கு, அதாவது ஸ்பூனில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறமா பட்டை, ஏலக்காய் இது அரை ஸ்பூன் போல் எடுத்துக்காங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு கற்கண்டும் அதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது தாலிச பத்திரை. இதனால தான் இந்த சூர்ணத்தோட பேரை தாலிசாதி சூர்ணம் அப்படின்னு ஆச்சு. இது எல்லா ஆயுர்வேதிக் கடையிலையும் கிடைக்கும். இதையும் பொடியாக்கி சேர்த்துக்கோங்க. எல்லா பொடியும் சேர்த்து கலந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. இந்த சூர்ணத்தை தேன் கூடவோ இல்லை சும்மா கூட நீங்கள் சாப்பிடலாம். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும்.